வெல்கம் டு இட். ஸோ நான் உங்கள் டேனி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாகிடெக்லேருந்து வந்திருக்க M170 வயர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மவுஸை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது ஆல்ரெடி நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அகெயின் நான் பேக்கிங்லேருந்து உங்களுக்கு வந்து எப்படி காட்ட போகிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இனிஷியலாக நான் வந்து இதை அன்பேக் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்தது, இதை எப்படி வந்து கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க அன்பாக்சிங் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான பேக்கிங் தான் பண்ணியிருக்காங்க. வெறும் ஒரு கவர், எதுக்குடா இந்த ஏரோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முதல்ல வந்து நான் பார்க்கும்போது இது எதுக்கு இந்த ஏரோ மார்க் அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து ஸ்லைட் பண்ண சொல்லி போட்டிருக்காங்க. ஸ்லைட் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே வந்து பேட்டரியை வந்து லாக் பண்ணுறதுக்காக இந்த இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து நம்ம ஸ்லைட் பண்ணுன்றதுக்காக தான் இந்த ஏரோ வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் இதை வந்து புல் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேட்ரி வந்து ஆன் ஆகிடும். இன்னொன்று வந்து எல்லோரும் யோசிக்கலாம், என்னடா இது வந்து இந்த லைட் வந்து எரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்விசிபிள் ஆப்டிக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதனால் இந்த லைட் வந்து எரியறதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியாது. இன்னொரு விஷயம், இது வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு யூஎஸ்பி இது கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூஎஸ்பியை தான் நம்மளோட டெஸ்க்டாப்லேயோ லேப்டாப்லேயோ வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம மிஷினில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் வந்து ஆனில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த யூஎஸ்பியை வந்து உள்ளே வந்து கனெக்ட் பண்ணிடலாம். எல்லா சிஸ்டம்லேயும் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி வந்து ஃப்ரண்ட்லேயும் இருக்கும், பேக்லேயும் இருக்கும். நான் வந்து பேக்கில் வந்து இதை கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணிட்டேன். ஒன்ஸ் இதை கனெக்ட் பண்ணோன்னே இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு என்னடா வந்து லைட் எரியல அப்படின்னு வந்து யோசிக்கக்கூடாது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி லைட் வந்து இது வந்து இன்விசிபிள் ஆப்டிக் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒன்ஸ் கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து மவுஸை வந்து மூவ் பண்ணாலே போதும். உங்களால் வந்து நீங்கள் பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். கிளிக் பண்ண முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் திஸ் இஸ் டானி சைனிங் ஆஃப். பாய்.